எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு குக்மேட் கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர்ஸ் யூடியூப் சேனல். நீங்க ஃபியூச்சர்ல ரெஸ்டாரண்ட் கிச்சன் செட்டப், கேண்டீன், கிளவுட் கிச்சன், ஃபுட் கோர்ட் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய எக்யூப்மெண்ட் வீடியோ அப்டேட்ஸ் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் பேர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பால் கட்டிங் மிஷின் சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட்டில் நிறைய சப்பாத்தி பால் கட்டிங் மிஷின்ஸ் இருக்குது. அது எல்லாமே கம்ப்ரஸர் டைப்பில் இருக்கும். ஸோ ஏர் புஷ் பண்ணி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் மெக்கானிக்கல் பேஸ்டு, மோட்டர் கியர் ஷாஃப்ட்டில் வச்சு கட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சிஸ்டத்தை பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் நிறைய மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அண்ட் சர்வீஸ்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி லைஃபும் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். 3 years 4 years என்னன்னாலுமே எல்லாம் மெக்கானிக்கல் தான். ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கம்ப்ரஸருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி சிலிண்டர் எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த பால் கட்டிங் மிஷின் எங்கெல்லாம் ஃபஸ்ட் யூஸ் ஆகணும், ஒரு கேட்ரிங், கேண்டீன், இண்டஸ்ட்ரியல் கிச்சன்ஸு எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே வந்து பல்காக வந்து பால் கட் பண்ணுறது எங்கே மேன் பவர் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 500 balls per hour, 1000 balls கட்டிங் per hour, 2000 balls கட்டிங் per hour. ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஒரு சின்ன டெமோ பார்த்துடலாம். எப்படி கட்டிங் ஆகுது, என்ன ப்ராசஸ், எப்படி பேட்டர் ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ ஓவரால் டைமென்ஷன்ஸ் பார்த்துலாம் ஃபஸ்ட்டு. ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா டில் 20 inches வருது. விட்த்து பார்த்தீங்கன்னா டில் 30 inches ஓவரால் டைமென்ஷன்ஸ். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 48 inches. இதுதான் ஓவரால் டைமென்ஷன்ஸ். ஸோ இப்போ ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ அவுட்டர் பாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 1.2 mm திக்னஸ்ல எல்லாம் கவர் பண்ணுறது பண்ணியிருக்கோம். அதுமாதிரி ட்ரே வந்து 1.2 mm திக்னஸ் கொடுத்துருக்கோம். மிச்ச பாடி ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா MS ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்ஸ்ல பண்ணியிருக்கோம். பிகாஸ் உள்ள மோட்ரு அதர் மெக்கானிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். அதனால வெயிட் தாங்கிறதுக்காக MS பாடியில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பவுடர் கோட்டிங் பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 4 வீல்ஸ் ப்ரொவிஷன் ஈஸியாக மூவபிளாக இருக்குன்னு சொல்றதுக்காக 4 வீல்ஸ் பாட்டத்தில் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டர் பால் கட்டிங் மிஷின்ஸை பார்த்தீங்கன்னா பேட்டர் ஸ்டக் ஆகும், மாவு ஒட்டிக்கும், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் கிரியேட் ஆகும். ஸோ எங்கள் மாடலில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரொட்டேட் பண்ணி இப்படி எடுத்துட்டிங்கன்னா போதும். இல்லை ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு டேரெக்டாக மிஷினில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வந்து உங்களுக்கு பேட்டரை வந்து ஒட்டுற ப்ராப்ளம் இல்லை செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கீழே விழுற இந்த ப்ராப்ளம்லாம் வந்து நிறைய மிஷின்ஸில் வந்து கம்ப்ரஸர் மாடலில் வரும். இந்த மிஷின்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. ஸோ அடுத்தது மெயினான ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் உங்களுக்கு வந்து வெயிட் அட்ஜஸ்ட்மெண்ட். உங்களுக்கு வந்து இதான் இந்த டிஸ்டன்ஸ் சென்சார். ஸோ வந்து இந்த வெயிட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30 grams-லேருந்து 50 grams வரைக்கும் உங்களுக்கு ஈவனாக வந்து கட்டிங் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் மேனுவலாக வந்து இது ரொட்டேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வெயிட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குக்மேட் கம்பெனி கால் பண்ணுங்க. எங்கள் டீம் பெஸ்ட் ஃபேக்டரி பிரைஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் உங்கள் கிச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 chapatis, 1000 chapatis, 2000 chapatis பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் உங்களுக்கு மேன் பவர் ப்ராப்ளம் இருக்குது டிசைன் பண்ணி தரோம்னா எங்கள் டீம் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயாக கன்சல்டேஷன் ப்ரொவைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மிஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணி என்ன கெப்பாசிட்டிக்கு என்ன மோட்டர் போடலாம், எப்படி குக்காய் வரணும், எப்படி பால் கட்டிங் பண்ணணும், எப்படி ப்ரெஸ்ஸிங் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி சொல்யூஷன்ஸ் கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பழைய கிச்சன் ரெனோவேட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா இல்லை புது கிச்சன் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா குக்மேட் கம்பெனி கால் பண்ணிங்கன்னா ஃப்ரீ கன்சல்டேஷன் சர்வீஸ் கொடுப்பாங்க. தேங்க்யூ.